Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்மளோட சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஷாப்பிங் vlog தான் பார்க்க போறோம். vlog பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எங்கே பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சத்யாவுக்கு தான் போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் என்ட்ரு ஆயாச்சு. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் இருக்குது. நம்ம ஷாப்போட ஃபுல் வியூவும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் தான் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். நான் கூகுளெலாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் பெஸ்ட் ரிவ்யூ போட்டிருந்தாங்க. IFBயோட மைக்ரோவேவ் தான் போட்டிருந்தாங்க. அதை தான் பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கூகுளில் சர்ச் பண்ண மாதிரி IFB ஓவனே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதோட ரிவ்யூஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுனால அதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள ப்ராடக்ட் எல்லாமே வெரைட்டி மாடல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்களும் போய் பை பண்ணுறதா அங்கே சர்ச் பண்ணி பார்த்து பை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்டும் நிறையா பிராண்டு வச்சுருந்தாங்க. LG பிராண்டு வச்சுருந்தாங்க, சாம்சங் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி அதிக பிராண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நம்ம கூகுளில் சர்ச் பண்ணனால IFBக்கு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்ததுனால நம்ம அதை பை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த IFBயோட ஸ்பெஷலேஷன் பார்த்தீங்கன்னா 10 மைக்ரோவேவ் பவர் லெவல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரில் அண்ட் காம்பினேஷன் ஃபங்க்ஷன் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்வெக்ஷன் ஃபங்க்ஷன், ஆட்டோ குக் மெனூஸ். நம்மளோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் டெய்லி இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட்டாக வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மைக்ரோவேவன் பர்ச்சேஸ் பண்ணி பேமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக ஹோம் டெலிவரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே ஹோம் டெலிவரி பண்ணி அவங்க எப்படியெல்லாம் ஃபிட்டிங் பண்ணணும் அது எல்லாமே ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுங்கிறத ரூல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஸ்டெபிளைசர் வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பவர் லோ கரண்ட் இதை மாதிரி ஆகும்போது உங்களுக்கு ஸ்டெபிளைசர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஸ்டெபிளைசரும் அவங்ககிட்ட பை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வெசல்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறது அதையும் நம்மளுக்கு சொன்னாங்க. வீடியோவில் பாருங்கள், எல்லாமே அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த பர்ச்சேசிங் vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ நல்ல கண்டென்ட்டில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். See you next video. Signing off. NJS Lifestyle. Thanks for watching. Bye. Assalamu alaikum.